வணக்கம். இன்றைக்கு சுனாமியின் நினைவு நாள். அதற்காக ஒரு கவிதை. சுனாமியின் சுவடுகள். புரண்ட அலை உருண்டு வந்து ஓசை கொடுத்து அலை ஓங்கி அடித்து நடுக்கடல் நீரும் நகர்ந்து வந்து நகரத்துக்குள் புகுந்து சென்றது. கரையோர மக்கள் வாழ்வை புரட்டி போட்டது. கடந்து வந்த கடல் யுத்தம் ஒன்று நடத்தி வென்றது. நட்ட செடியையும் வேரோடு எடுத்தெறிந்து ஆடு மாடு போட்ட குட்டியையும் தன்னோடு இழுத்துச் சென்றது. மாடி வீட்டையும் முட்டி உடைத்து குடிசைகளையும் தூக்கி வீசி எறிந்து இனம் மதம் மொழியெல்லாம் இயற்கை அறிவதில்லை என உணர்த்தி இழுத்துவிடும் மூச்சை பலருக்கு நிறுத்திவிட்டது. சொகுசான வாழ்வுக்கு கொள்ளி வைத்தது. தெருவோர வாசிகளையும் அள்ளிச் சென்றது. காடு மேடு எல்லாம் ஏறிச் சென்றது. கணக்கில்லாத உயிரினத்தை தனக்காக்கி கொண்டது. மொட்டோடு முல்லை கொடியையும் அழித்தது. வயிற்று பிள்ளையோடு அன்னை அவளையும் தன்னோடு அணைத்தது. ஓடி வந்த ஆழி பேரலை மரண ஓலத்தை கொடுத்தது. மணநாளுக்காய் காத்திருந்த பெண்ணுக்கு அமங்கலம் கொடுத்தது. மண்ணுக்கு பல இரைகள் கொடுத்தது. நாட்டுக்கு நாடு புனக்குவியல் காட்சி கொடுத்தது. வீட்டுக்கு வீடு இழப்பால் துடிக்கும் விதியை கொடுத்தது. வலிகள் நிறைந்த நினைவை கொடுத்தது. வலிமை இழந்த மனங்கள் இன்றும் கண்ணீர் வடிக்கும் நிலைமையை கொடுத்தது. மாறாத ஆறாத துயரம் கண்ட நாடு நம் நாடு. அத்தோடு இணைந்தது சுனாமியின் சுவடுகள் என்னும் இன்று. சுனாமியில் உயிரிழந்த அனைத்து உறவுகளுக்கும் பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.